அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் மணி ஈரப்பண்ணன். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பாசிட்டிவ் கமெண்ட் வந்துகிட்டே இருக்குது. நிறைய பேர் வந்து என்னை உற்சாகப்படுத்துறீங்க. உங்கள் எல்லாருக்கும் வந்து என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரைவர் ஜாப். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் ஜாப்பை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் தாமதத்துக்கு மன்னிக்க வேண்டும். ஏன்னா நிறையா வந்து நம்ம வந்து கிரவுண்ட் ஒர்க் பண்ணி நிறைய பேர்கிட்ட பேசி ஓரளவுக்கு தெளிவான ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் லேட் ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து முழுக்க பார்த்திங்கன்னா இந்த யூரோப் கண்ட்ரியில் முக்கியமாக வந்து இப்போ போலண்டில் டிரைவர் ஜாபுக்கான வேகன்சி என்ன, அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன, இப்போ நம்ம ஊர்லேருந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒரு அண்ணன் வந்து இப்போ ரெடியாக இருக்கார், கிளம்பி வீசாலாம் கிடச்சிருச்சு அவருக்கு. இப்போ ஜனவரி எண்டில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வரப்போகிறாரு இப்போ போலண்டுக்கு டிரைவர் ஜாப்புக்காக. ஸோ அவர்கிட்ட பேசி நிறைய விஷயங்கள் வந்து இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். அவர்கிட்ட பேசி நான் கேதர் பண்ணி எல்லா விஷயமே நான் வச்சுருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து அந்த விஷயத்தை வந்து ஒவ்வொன்றா வந்து நான் உங்கள்கிட்ட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து க்ளீனாக சொல்கிறேன், என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் என்கிட்ட ஷேர் பண்ணார் அப்படின்றத. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்ற விஷயம் வந்து உங்களுக்கு புரியும். ஸோ அப்படி உங்களுக்கு டைம் இல்லை, இந்த மாதிரி வந்து நான் வீடியோலாம் நான் பார்க்க விரும்பலை, என் மூஞ்சை பார்க்க விரும்பலை, இல்லை நான் பேசுகிறத கேட்க விரும்பலை, பிடிக்கல அப்படின்றவங்க தயவு செஞ்சு நான் யாரையும் வற்புறுத்தலை. ஸோ அவங்க போயிட்டு அவங்களுடைய வேலையை வந்து பார்க்கலாம். கேட்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும், இல்லை ஏதாவது ஒரு பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து கரெக்டாக வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ என்னென்னா சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய விஷயங்கள் நான் பேசியிருக்கேன், நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ நான் உங்கள்கிட்ட நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, நான் வந்து ஏஜென்ட் கிடையாது. நான் வந்து ஒரு சாதாரண உங்களை மாதிரி ஒரு காமன் மேன் தான். வந்து உங்களுக்கு வந்து இருக்கிற கரண்ட்டில் இருக்கிற சுச்சுவேஷனை வந்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து ஒரு தகவல் சொல்லக்கூடிய ஒரு ஆள் மட்டும்தான். எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் எங்கள் கரண்ட்டில் பார்க்கக்கூடிய சுச்சுவேஷனை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு உங்களுடைய நண்பன் வச்சுங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து நான் ஒரு ஏஜென்ட்டோ இல்லைனா நான் மற்றவங்ககிட்ட வந்து காசு வாங்கிட்டு நான் வந்து சர்வீஸ் பண்ணுற ஆளோ அந்த மாதிரியெல்லாம் எனக்கு எண்ணமே கிடையாது. எனக்கு ஸ்டேபிளான இன்கம் இருக்குது, எனக்கான போதியமான ஃபேமிலி, எனக்கான வருமானம், இது எல்லாமே எனக்கு ஸ்டேபிளாக இருக்குது. அதுவே எனக்கு போதும். ஸோ என்னால் முடிஞ்ச விஷயங்களை வந்து நான் மக்களுக்கு வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட முழுக்க நோக்கம். அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ அதுக்காக நன்றி. ஸோ அதனால் தயவு செஞ்சு யாருமே வந்து ஏஜென்ட் நம்பர் வந்து என்கிட்ட கேட்காதீங்க. ஏன்னா நான் வந்து ஒருத்தரை காட்டி விட்டுட்டு அதனால் வந்து உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டால் அது யார் பொறுப்பு? ஸோ அதனால் ஒவ்வொரு விஷயமும் வந்து நான் வந்து ரொம்ப யோசிச்சு பண்ண வேண்டியது இருக்குது இந்த சேனலில். ஸோ அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சுங்க, நான் வந்து ஏஜென்ட் கிடையாது. அதனால் வந்து என்கிட்ட நிறைய பேர் வந்து சிவி அனுப்புறீங்க, அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து வேலை வாங்கி கொடுங்க அப்படின்றீங்க, அப்புறம் நிறைய பேர் வந்து ஏஜென்ட்டுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னுடைய வேலை கிடையாது. ஸோ அது வந்து அதனால் வந்து பல பிரச்சனைகள் வரும். ஸோ அதெல்லாம் வந்து நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம். ஸோ அதனால் புரிஞ்சுங்க தயவு செஞ்சு. ஸோ தயவு செஞ்சு ஏஜென்ட்டுடைய நம்பரோ அப்படி இல்லைனாக்க இந்த மாதிரி கான்டாக்ட் நம்பரு, நம்ம பேசுகிறக்கூடிய நம்பருடைய கான்டாக்ட் நம்பர்லாம் வந்து கேட்காதீங்க. தயவு செஞ்சு முழுசாக வந்து நம்ம சொல்ல வர விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சொந்தமாக முயற்சி பண்ணி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜெயிக்கலாம். நம்ம வந்து எப்படி பண்ணணும், என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்றதை நம்ம வந்து சொல்ல முடியும். ஸோ தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. சரி வாங்க, இப்போ வந்து நம்ம முக்கியமாக வந்து இப்போ இந்த டிரைவர் ஜாப் என்ன அப்படின்னு பார்ப்போம். அதை பற்றி பார்க்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா யூரோப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக் டிரைவர்ஸ் அப்படி தான், அந்த ஜாப் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக லெவலில் வந்து வேக்கன்சி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ யூரோப்புக்குள்ளே பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நிறைய ஒரு 26 கண்ட்ரி வந்து யூனியனில் இருக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படின்றதுனால ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்ஸ் வண்டியெல்லாம் போகும் இல்லைங்களா, இந்த ட்ரக்கெல்லாம் இதெல்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா அதெல்லாம் ரோடு வழியாகவே வந்து போயிடுவாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு இந்த டிரான்ஸ்போர்ஷன் செலவு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருட்களை வந்து ஏற்றிட்டு போகிறதுக்கான விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரக்கில் தான் வந்து ரோடு வழியாக தான் போயிட்டுருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிரைவர்ஸ் வந்து அங்கே எடுக்கிறாங்க. பட் இங்கே இந்த கார் டிரைவர்ஸ், அப்புறம் இந்த வீட்டு வேலைக்கு கார் பர்சனலாக எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அதிகமாக வந்து கிடையவே கிடையாது. பட் இந்த ஊபர், நம்ம ஊரில் ஓலா ஊபர்லாம் இருக்கு இல்லையா, டிரைவர்ஸ் கார் ஓட்டுறாங்க இல்லையா, அந்த அது வந்து நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அது விஷயமா அது வந்து இருக்குது. பட் வந்து இப்போ வீட்டு வேலைக்காக பர்சனல் டிரைவர் இல்லை வீட்டு வேலைக்காக எடுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து டிரைவர்ஸ் வேக்கன்சி வந்து இங்கே அதிகமாக கிடையவே கிடையாது. ஆல்மோஸ்ட் இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா இங்கே வந்து அவங்களுடைய காரை அவங்களே ஓட்டுவாங்க. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா பணக்காரனாக இருந்தாலும் மேக்ஸிமம் வந்து அவங்களே வந்து ஓட்டுறதுக்கு ஆசைப்படுவாங்க. ஸோ பெரும்பாலும் வந்து நம்ம ஊர் மாதிரி வந்து அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு பர்சனல் டிரைவர் வச்சுக்க மாட்டாங்க. இங்கே பெரும்பாலும் அவங்களே வந்து காரை ஓட்டிடுவாங்க. இங்கே இருக்கிற யூரோப்பியன் யூனியனில் இருக்கிற கண்ட்ரிஸ் எல்லாமே வந்து அப்படி தான். ஸோ அதனால் வந்து பர்சனல் டிரைவர் ஜாப் பண்ணுறீங்க, அதுக்காக ட்ரை பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. பட் ட்ரக் டிரைவர்ஸ் வந்து வேகன்சி இருக்குது. ஸோ அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன, அதுக்கு என்னென்ன செலவாக இருக்குது, அதை எப்படி ப்ராசஸ் பண்ணார் அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணன் தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் எனக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அனுப்பியிருக்காரு. அவருடைய
டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு என்ன நம்பி அனுப்பியிருக்காரு. ஸோ உங்ககிட்ட சொல்ல சொல்லி அனுப்பியிருக்காரு. நான் அவர்கிட்ட வேண்டி கேட்டிருக்கேன். ஸோ பட் அவர் பேரோ ஊரோ ஒன்றும் சொல்ல வேணாம் அப்படின்னு இருக்காரு. ஆனால் கொஞ்சம் பொறுங்க, நான் அங்கே வந்துடுறேன். இப்போ ஜனவரி மாதம் வந்து டிக்கெட் போட்டிருக்கேன். ஸோ நான் உள்ளே வந்துட்டு நானே வந்து உங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்து நம்ம நிறைய விஷயத்தை வந்து நம்ம மக்களுக்கு சொல்லுவோம், நான் என்ன பண்ணேன், எப்படி எல்லாம் வந்தேன் அப்படின்றத. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அதனால் வந்து அதை சொல்ல வேணாம். பட் வந்து என்னை நம்பி அவருடைய விசா காப்பி கொண்டு விஎஃப்எஸ்க்கு எப்படி அப்ளை பண்ணார், எந்த ஏஜென்ட்கிட்ட போனார், எப்படி ஒர்க் பர்மிட் வந்துச்சு, அந்த எல்லா டீட்டெயிலும் எனக்கு இப்போ அனுப்பியிருக்காரு. ஸோ நான் அதை உங்களுக்கு ஒன்றா நான் சொல்கிறேன். நீங்கள் பார்த்து அது தெரிஞ்சுக்கிட்டு அது மூலிமா வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். இப்போ என்னென்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த துபாய், சவுதி அரேபியா, கல்ஃப் கண்ட்ரிலேருந்து நிறைய நண்பர்கள் வந்து முக்கியமாக அங்கே இருக்கிற இந்த ட்ரக் டிரைவர்ஸ் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி கால் பண்ணி நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க, இதை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி. இப்போ ஆல்ரெடி நீங்கள் ப்ராசஸில் இருக்கீங்க. ஆல்ரெடி விஎஃப்எஸ் அப்பாயின்மெண்ட் வரைக்கும் போயிட்டீங்க, எம்பசி அப்பாயின்மெண்ட் வரைக்கும் போயிட்டீங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து கூடிய சீக்கிரத்தில் விசா வந்து நீங்கள் எல்லாம் வரணும் அப்படின்றது என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுறீங்க. இந்தியாவில் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து துபாயிலையோ இல்லை வந்து சவுதி அரேபியாலையோ இல்லை குவைத்திலையோ எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ட்ரக் டிரைவராக இருந்து நீங்கள் இந்தியாவுக்கு போயிட்டு இப்போ தமிழ்நாட்டில் வேலை இல்லாமல் இருக்கீங்க. அவங்களும் வந்து இப்போ நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் சொன்னீங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ட்ரக் டிரைவர் ஜாபுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக விடாமுயற்சியோடு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வேகன்சி அதிகமாக இருக்குது போலண்டில், யூரோப்பில். ஸோ இப்போ மொதல் விஷயம், அவர் போன ஏஜென்சி பார்த்தீங்கன்னா அது வந்து ஆந்திரான்னு சொல்லி சொன்னார். பட் அவர் அந்த ஏஜென்சியோட பேர் லிஸ்ட் எல்லாமே என்கிட்ட இருக்குது. பட் அதை நான் வந்து இப்போ நான் சொல்ல விரும்பல. அப்புறம் வந்து நம்ம வந்து அவங்கள ரெஃபர் பண்ண மாதிரி ஆகிடும். ஸோ அது தவறாயிடும். ஸோ அதனால் வந்து இப்போ நான் அதை வந்து உங்ககிட்ட வீடியோவில் வந்து பப்ளிக்காக நான் வந்து அதை சொல்ல முடியாது. ஸோ அவர் வந்து ஆந்திராவிலேருந்து ஒரு இந்த மாதிரி மேன் பவர் பண்ணுற சர்வீஸ்லேருந்து ஒரு ஏஜென்சிக்கிட்ட வந்து அவர் கான்டாக்ட் பண்ணி அவங்க தான் வந்து எல்லா ப்ராசஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ராப்பராக ஒர்க் பர்மிட் வந்திருக்கு. ஒர்க் பர்மிட் வந்து ஜென்ரலாக வந்து எல்லாருக்கும் வரக்கூடிய ஒர்க் பர்மிட் தான் அவருக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ராப்பராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து அவர் வர்றது வந்து ட்ரக் டிரைவர் வேலைக்காக தான் வராரு. இந்த மாதிரியான சம்பள டீட்டெயில், சேலரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 57 யூரோ அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஊர் காசுக்கு அது எவ்வளோ வரும், ஒரு நாளைக்கு வந்து 4500 வருது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு. ஸோ அது மந்த்லி வந்து நீங்கள் கால்குலேஷன் பண்ணிங்க. ஐ திங்க் எனக்கு தெரிஞ்சு ஒரு 70,000 இல்லை ஒரு 75,000 வரும். பட் இது வந்து ஸ்டார்டிங் பிகினிங் தான். பட் போக போக வந்து கிட்டத்தட்ட ஒரு 70, 80, 90 அப்படி கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ட்ரக் டிரைவர்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 87 யூரோ ஒரு நாளைக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அவருடைய அக்ரிமெண்ட்டில். பட் நெக்ஸ்ட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவர் சப்மிட் பண்ண இந்த விசா ப்ராசஸ்க்கான சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து என்னன்னாக்க ஒர்க் பர்மிட் வந்து ப்ராப்பராக வச்சுருக்காரு, ஒரிஜினல் வச்சுருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ் அது வந்து நம்ம இந்தியாவில் எடுத்திருக்காரு. இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து அது வந்து அப்ளை பண்ணி இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்திருக்காரு. அப்புறம் இன்சூரன்ஸ் வந்து அதுவும் வந்து நம்ம ஊர்லேயே வந்து போட்டிருக்காரு. ஜஸ்ட் ட்ராவல் இன்சூரன்ஸ் தான் வந்து ரெகுலர் இன்சூரன்ஸ் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் கிளியரன்ஸ் வந்து பண்ணியிருக்காரு. ஃபுல்லாக வந்து ஜஸ்ட் ஃபுல் பாடி செக்அப் தான். எப்பவுமே வந்து இது ஜென்ரல் தான். எந்த ஒரு நாட்டுக்கு போனாலும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபுல்லாக நம்மளுடைய பிளட்டு, அப்புறம் யூரின், மொத்த பாடி வந்து ஒரு செக்அப் பண்ணுவாங்க. எல்லாமே வந்து ஜென்ரல் செக்அப்பு. அது வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்து எடுத்து வச்சுக்கணும். ஸோ அது பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், போலீஸ் சர்டிஃபிகேட் வந்து அதுவும் வாங்கி சீல்லாம் வாங்கி ப்ராப்பராக படிச்சிருக்காரு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா விஎஃப்எஸ் அப்பாயின்மெண்ட் வந்து அவங்களே வாங்கி கொடுத்துருக்காங்க. யாருன்னா இந்த ஏஜென்சி சொன்னாலே அவங்களே வந்து அப்ளை பண்ணி அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க. இவரும் வந்து ரொம்ப நாள் வெயிட் பண்ணி இருந்திருக்காரு, அது கிடைக்காம. ஸோ ஃபைனலாக அவர் விஎஃப்எஸ் அப்பாயின்மெண்ட் கிடைச்சது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் கிடைச்சிருக்கு. ஸோ பெங்களூர் போயிட்டு அவர் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து ஃபினிஷ் பண்ணி விஎஃப்எஸ் முடித்து அவர் வந்து வீசா வந்திருக்கு. அவருடைய வீசா வந்து பார்த்திங்கன்னா டி நேஷனல் வீசா தான். நம்ம எல்லாருக்குமே வரக்கூடிய நார்மலான 1 இயருக்கான டி நேஷனல் வீசா தான் வந்து அவருக்கும் வந்து ஸ்டாம்ப் ஆகி வந்திருக்கு. ஸோ அண்ணா உங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். நீங்கள் சொன்ன இன்ஃபர்மேஷனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதனால தான் வந்து இப்போ நம்ம மக்களுக்கெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு நன்றிண்ணே. நம்ம வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து உங்கள்கிட்ட இன்டர்வியூ எடுத்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மக்களுக்கு ஓப்பனாக சொல்லுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா விஎஃப்எஸ் ஃபீஸ் வந்து அவர் எவ்வளோ கட்டியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீசா ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 6,354 ரூபாய் கட்டியிருக்காரு. சர்வீஸ் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த சர்வீஸ் சார்ஜ் அப்புறம் டேக்ஸ் இந்த எல்லாம் அவங்க கொரியர்லேயே இவங்க வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க இல்லையா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 5,243 ரூபாய் கட்டியிருக்காரு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 11,597 ரூபாய் வந்து கட்டியிருக்காரு. டோட்டல் அமௌண்ட் விஎஃப்எஸில் வந்து ஃபுல் அமௌண்ட் வந்து வீசாக்கு சர்வீஸ் சார்ஜ் எல்லாருக்குமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 11,597 ரூபாய் கட்டியிருக்காரு. ஜிஎஸ்டி எல்லாமே டேக்ஸோடு சேர்த்து. ஸோ இதுதான் விஎஃப்எஸ் ப்ராசஸ் வந்து அவர் முடிச்சது. ஸோ 15 நாளில் வந்து அவருக்கு வந்து கொரியர் வந்திருக்கு, வீட்டுக்கே வந்து நேஷ்னல் டி விசா கொடுத்துருக்காங்க.
இப்போ அவருக்கு அந்த ஒர்க் பர்மிட்டில் வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா 1 இயர் ஒர்க் பர்மிட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 1 இயர் ஒர்க் பர்மிட்டில் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோக்கல் போலண்ட் உடைய கவர்மெண்ட் லா எம்ப்ளாயி லா படி பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மெடிக்கல் அப்புறம் வந்து இன்சூரன்ஸ் இது சம்மந்தமாக எல்லாம் வந்து அவருக்கு வந்து கம்பெனி வந்து பொறுப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் சேலரி டீட்டெயிலும் வந்து கம்பெனி வந்து பொறுப்பு, அதுக்கு வந்து ப்ராப்பராக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சேலரி வந்து டீட்டெயில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து இந்த அகாமடேஷன் அதுவும் வந்து கம்பெனி பொறுப்பு ஏற்றுக்கும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் அண்ட் ஏர் டிக்கெட் இது வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணல, ஐ மீன் அவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பெரும்பாலும் வந்து இப்போ எல்லா கம்பெனிஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஏர் டிக்கெட் வந்து அவங்க கொடுக்குறதில்ல. ஸோ ஃப்ளைட் டிக்கெட் வந்து நீங்கள் தான் வந்து புக் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். அப்படிலாம் நீங்கள் ஏஜென்சிக்கிட்ட வந்து காசு கொடுப்பீங்க, அவங்க புக் பண்ணி தருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். பட் ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஏர் டிக்கெட் கம்பல்சரி வந்து பெரும்பாலான கம்பெனிகளில் வந்து நீங்களாக வந்து புக் பண்ணி வர மாதிரி தான் இருக்கும். ஸோ அவருக்கு வந்து ஃபுட்டும் வந்து இல்லை, ஏன்னா வந்து இப்போ அவர் வந்து ட்ராவல்லே இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது இல்லையா. இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா போலண்ட்லேருந்து ஜெர்மன் போக வேண்டியிருக்கும் டிரைவிங்கில். ஸோ ஜெர்மன்லேருந்து மற்ற நாடுகளுக்கெல்லாம் வந்து அவர் ட்ராவலில் தான் இருப்பார். ஸோ அதனால் வந்து ஃபுட்டு அவருக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியாது. ஸோ அதனால் வந்து அவர் இப்போ ட்ரக் டிரைவர்ஸ்க்கு வந்து பெரும்பாலும் தெரியும், அவங்க வந்து சமைச்சிப்பாங்க, அந்த வேலை எங்கேயாவது நிறுத்தி சமைச்சிப்பாங்க, இல்லை ஃபுட்டு வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் ஃபுட்டு வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணலை, ஃபுட்டு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏர் டிக்கெட்டும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது போக ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அவங்க வந்து அக்ரிமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் வந்து அவங்களே வந்து கொடுக்குறாங்க 1 மாதத்துக்கான வந்து பார்த்தீங்கன்னா கோச்சிங் ட்ரைனிங். ஏன்னா இப்போ எங்கே நீங்கள் வந்து இப்போ தான் புதுசாக வந்து இந்தியாவில் வந்து நீங்கள் ஹெவி லைசன்ஸ் வச்சுருக்கீங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக்கு இந்த லாரி இதெல்லாம் நீங்கள் ஓட்டக்கூடிய ஆள் வந்து ஹெவி லைசன்ஸ் வச்சுருப்பீங்க. பட் உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஊரில் என்ன ரைட் சைடா, ஆமாம் ரைட் சைட்னா இப்போ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கும் இல்லையா டிரைவிங் வந்து. ஸோ துபாய் இந்த மாதிரி கல்ஃப் கண்ட்ரியில் ஆல்ரெடி வேலை செஞ்சவங்களுக்கு அவங்களுக்கு ஆல்ரெடி இந்த பக்கம் லெஃப்ட் சைடு தான் இருக்கும் ஸ்டேரிங்கு. ஸோ இப்போ யூரோப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு தான் இருக்கும் இல்லையா ஸ்டேரிங்கு. ஸோ நமக்கு ஆமாம் ரைட் சைடு தான் இருக்குது, நமக்கு வந்து ரைட் சைடு வரும் ஸ்டேரிங்கு. ஸோ இந்த ப்ராக்டிஸ் வந்து உங்களுக்கு இருக்காது. ஸோ அதனால் வந்து நீங்கள் ட்ரைனிங் எடுக்க வேண்டியிருக்கும், எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் கொஞ்சம் கோச்சிங்கெல்லாம் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 1 மாதம் வந்து அவங்களே வந்து ட்ரைனிங் கோச்செல்லாம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அதில் ஒர்க் பர்மிட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவருக்கு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் கூட வந்து ஸோ அடிஷ்னலாக இப்போ அந்தந்த லோக்கல் கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கும் இல்லையா. ஸோ அதனால் வந்து அங்கே வந்து கொஞ்சம் ட்ரைனிங்காக கொடுத்து கொஞ்சம் ஏதாவது எக்ஸாம் மாதிரி ஏதாவது பாஸ் பண்ண சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் இவருக்கு 1 இயருக்கு அப்புறம் தான் வேறு ஏதாவது லைசன்ஸ் வந்து இன்டர்நேஷனல் லெவலில் அங்கே லோக்கலில் வந்து இஷ்யூ பண்ணுறதுக்கோ இல்லை மாற்றக்கூடிய விஷயங்களுக்கோ வந்து அவர் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸாம் பண்ண வேண்டிய மாதிரி இருக்கும். பட் இப்போதைக்கு வந்து நம்ம இந்தியாவிலே வந்து இன்டர்நேஷனல் டிரைவிங் லைசன்ஸ் வந்து அவர் அப்ளை பண்ணி எடுத்து வச்சிருக்காரு, அதையும் எனக்கு சென்ட் பண்ணியிருக்காரு. மற்றபடி அவருக்கு ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி கல்ஃப் கண்ட்ரியில் ஆல்ரெடி அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ ஊரில் வந்துட்டு இப்போ மறுபடியும் இப்போ போலண்டுக்கு ட்ரை பண்ணி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக இந்த ப்ராசஸ் பண்ணி கடைசியாக வந்து இப்போ எல்லாமே ஓரளவுக்கு ஃபைனல் ஆகிடுச்சு. இப்போ அவர் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி இப்போ வர வேண்டிய ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அவர் நல்லபடியாக வந்துட்டு நமக்கு வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்கள் சார்பாக வந்து அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். என் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்கள். கூடிய சீக்கிரத்தில் அவர் வரணும், நம்ம வந்து அவர்கிட்ட பேசி வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட போடணும் அப்படின்றது என்னோடய ஆசை. ஸோ ஃபைனலாக இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ட்ரக் டிரைவர்ஸ் வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து கல்ஃப் கண்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இப்போ ஊருக்கு போய் ரிட்டர்னில் வந்து இப்போ மறுபடியும் வந்து இங்கே வரலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க. நீங்கள் என்கிட்ட பேசியும் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நான் வந்து இந்த மாதிரி ஏன் வெயிட் பண்ணேன் லேட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ நான் உடனே போட்டிருக்க முடியும், இந்த மாதிரி அவைலபிலிட்டி இருக்குது, வேகன்சி இருக்குது, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த மாதிரி நம்ம ஆட்கள் வந்து நம்ம தமிழ் மக்கள் நம்மலேருந்து ஒரு ஊர்லேருந்து நம்ம ஆள் வராரு இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் வரும்போது நமக்கு இன்னும் இன்ஃபர்மேஷன் வந்து நிறைய நம்ம வந்து கேதர் பண்ணி உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்றதால நான் வெயிட் பண்ணேன். ஸோ இப்போ அந்த மாதிரி கிடச்சிருக்கு, நான் அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். ஸோ இவருடைய கான்டாக்ட் டீட்டெயிலோ இல்லை மற்ற டீட்டெயில்ஸோ வந்து என்னால் கொடுக்க முடியாது. ஸோ தயவு செஞ்சு அதை தப்பாக எடுத்துக்காதீங்க. அவருக்கு சில ப்ரைவசி இருக்குது இல்லையா, ப்ரைவசி இருக்குது. ப்ளஸ் வந்து அவருக்கு வந்து சில விருப்பங்கள் இருக்குது. பட் அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்தப்பறம் நானே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே நம்ம ஓப்பனாக எல்லா விஷயத்தையும் நம்ம ஷேர் பண்ணுவோம் நம்ம மக்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த விஷயமே வந்து அவர் என்னை நம்பி இவ்வளோ விஷயம் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா டாக்குமெண்ட்ஸுமே வந்து இப்போ எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணியிருக்காருனா வந்து அவர் எவ்வளோ நம்பிக்கை வச்சிருப்பார் என் மேலே அப்படின்றதுனால நான் அந்த நம்பிக்கை காப்பாற்றணும்ல. அதனால் ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, இவர் கான்டாக்ட் நம்பர் கொடுங்கன்னு கேட்க முடியாது, கேட்குறீங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து என்னால் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டு இருக்க முடியாது, ஏன்னா நம்பிக்கை இருக்குது இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் தவறாக எடுத்துக்க வேணாம், முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகள் வேறு ஏதாவது இருந்தால் எனக்கு வந்து வாட்ஸ்அப்லேயோ இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் இல்லைனா இன்ஸ்டாகிராம் ஐடி நான் வந்து இப்போ கொடுக்குறேன் எல்லாருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா யூரோப் தமிழன் அப்படின்னு சொல்லி ஐடி நான் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நம்ம வந்து பேசுவோம். மேலும் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம அதில் கிளியர் பண்ணுவோம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வேலை தான் என்னுடைய வேலை.
எப்படின்னா இன்ஃபர்மேஷன் குடுக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கெல்லாம் இருக்கு. இல்ல சில விஷயங்கள் வந்து மோட்டிவேஷன் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்கு. சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம தமிழ்ல தெளிவா உங்களுக்கு நம்ம புரிய வைக்க வேண்டியிருக்கு. சும்மா பேசவே வந்து தேவையா இருக்கு இல்லையா? நம்ம பேசினாலே சில மக்கள் வந்து ஹேப்பி ஆயிடுறாங்க, மோட்டிவேஷன் ஆயிடுறாங்களா? ஸோ, அதனால வந்து அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பண்ண வேண்டியது இருக்கு. இதுதான் வந்து என்னுடைய வேலை. அதனால வந்து தயவு செஞ்சு யாரும் வந்து என்கிட்ட மறுபடியும் நான் அதுதான் சொல்றேன். ஏஜென்சி நம்பரோ, இல்ல வேற ஏதாவது கான்டாக்ட் நம்பரோ என்கிட்ட கேட்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நான் பகிர்றதுக்கு நான் முயற்சி பண்றேன். ஸோ இந்த வீடியோ மூலியமா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து படிப்பறிவு தேவையா? இங்கிலீஷ் நாலேட்ஜ் தேவையா? அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த மாதிரி யூரோப் வேலைக்கு வரதுக்கு, போலந்து வேலைக்கு வரதுக்கு. அன்ஸ்கில்டு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ் நாலேஜோ அப்படி இல்லைன்னா பெரிய லெவலில் வந்து படிச்சிருக்கணும், டிகிரி வாங்கியிருக்கணும், ஸ்கூல் சர்டிஃபிகேட் வேணும், அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அன்ஸ்கில்டில் நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா, அதில் என்னென்ன வேலைகள்லாம் வருது அப்படின்னு சொல்லி நான் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். நான் அதை வந்து கூடிய சீக்கிரத்தில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஒரு 10 அன்ஸ்கில்டு ஜாப் அதெல்லாம் வந்து உங்களுக்கு எது பொருந்தோ அதில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி நீங்கள் வரலாம். ஸோ அந்த வீடியோ கூடிய சீக்கிரத்தில் நான் போட்டுறேன். ஸோ அதனால் வந்து நான் என்ன தெரிவிக்கிறேன்னா, படிப்பு வந்து ஒரு பெரிய தடையே கிடையாது. நீங்கள் தைரியமாக வந்து முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய ஸ்கில் என்னன்றதை நீங்கள் வெளிக்கொண்டு வந்துட்டு நீங்கள் வந்து அதில் முயற்சி பண்ணுங்கள். எனக்கு வந்து படிப்பறிவு இல்லை இங்கிலீஷ் நாலேஜ் இல்லை அப்படின்னு சொல்லி துளியும் கவலைப்படாதீங்க. யூரோப்பில் இருக்கிற யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூயண்ட்டான இங்கிலீஷ் தெரியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய தாய்மொழி இருக்குது. ஸோ அதில் தான் வந்து அரசாங்கம் நடக்குது. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சமூக எல்லா சேவைகளும் வந்து அதில் தான் நடக்குது. ஸோ அதனால் வந்து இங்கிலீஷ் தெரியலன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. அவங்க யாருக்குமே வந்து சரியாக இங்கிலீஷ் தெரியாது. அதனால் அவங்க அதை பற்றி கவலையும் படுறதில்ல. அதை பற்றி அவங்க ஒரு அசிங்கமாகவும் நினைக்கிறதில்ல. நம்ம தான் அதை பற்றி அப்படி நினைக்கிறோம். ஸோ அதனால் படிப்பறிவு இல்லை, இங்கிலீஷ் நாலேஜ் இல்லை அப்படின்னு வந்து யாரும் கவலைப்பட தேவையில்ல. அதை விட உங்களுக்கு வந்து டேலண்ட் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் அதில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, இந்த அன்ஸ்கில்டு ஜாப்பில் போயிட்டு நீங்கள் வந்து விசா அப்ளை பண்ணும்போது, இது வரைக்கும் யாருமே வந்து என்கிட்ட சொல்லவே இல்லை. நான் வந்து ஸ்கூல் சர்டிஃபிகேட் வச்சேன், நான் வந்து காலேஜ் சர்டிஃபிகேட் வச்சேன், நான் வந்து டிகிரி சர்டிஃபிகேட் வச்சேன் அப்படின்னு எஜுகேஷன் சம்மந்தமாக வந்து இது வரைக்கும் விசா ப்ராசஸிங்கில் வந்து அன்ஸ்கில்டு ஜாப் போனவங்க வந்து யாருமே வந்து நான் எஜுகேஷன் சர்டிஃபிகேட் வச்சுன்னு யாருமே வந்து என்கிட்ட சொல்லலை. என் நாலேஜுக்கு எட்டினதும் வந்து அதுதான். ஸோ அதனால் வந்து என்கிட்ட ஸ்கூல் சர்டிஃபிகேட் இல்லை, காலேஜ் சர்டிஃபிகேட் இல்லை, நான் படிக்கலை அப்படின்னு சொல்லி யாரும் கவலைப்பட தேவையில்ல. அன்ஸ்கில்டு ஜாப்பை நீங்கள் வந்து தைரியமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். முயற்சி எடுங்க. நீங்கள் கண்டிப்பாக சாதிப்பீங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸ் வரப்போகுது. நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோவில் பேச போகிறோம். நிறைய பேச நிறைய மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வீடியோ லாங்காக போகுது, நிறைய பேசுகிறோம், வளவலான்னு பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் அதெல்லாம் பற்றி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுகிறது நல்லா இருக்குது, புரியுது அப்படின்றாங்க. ஸோ அவங்கள தான் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்க முடியும். ஏன்னா பெரும்பாலான மக்கள் வந்து அதை தான் நம்ம விரும்புகிறாங்க. ஸோ நம்ம அதை தான் ஃபாலோ பண்ண முடியும். ஸோ சில பேர் சொல்கிற விஷயத்தெல்லாம் வந்து நம்ம மைண்டில் ஏற்றிக்கூடாது. பல பேர் சொல்கிற விஷயத்தை தான் நம்ம மைண்டில் ஏற்றிக்க முடியும். ஸோ அதனால் வந்து நம்ம தெளிவாக ஒரு விஷயத்தை நம்ம புரிய வைக்கணும்னா சில விஷயங்களை பேசி தான் ஆகணும். இல்லைனா நான் எப்படி புரிய வைக்க முடியும்? நம்ம தமிழில் பேசி தானே நம்ம புரிய வைக்க முடியும் நம்ம தமிழ் மக்களுக்கு. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்த்தீங்கன்னா, எப்படி வேலையை நம்மளே வந்து சுயமாக வந்து ஆன்லைனில் வந்து சர்ச் பண்ணுறது, என்னென்ன வெப்சைட்லாம் இருக்குது அப்படின்றத அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் என்ன மாதிரியான வேலைகள்லாம் நீங்கள் வந்து வாங்க முடியும் அப்படின்றதையும் அப்டேட் பண்ணுறேன். எவ்வளோ செலவாகும், எப்படி வரணும், எப்படி ஒவ்வொரு தலைப்பில் வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம தொடர்ந்து இனிமேல் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறோம் நான் ஸ்டாப்பாக. ஸோ தொடர்ந்து நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பொறுமை, தயவு செஞ்சு பொறுமை ரொம்ப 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 முக்கியம். பொறுமையாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் இப்போ பணம் கொடுத்துட்டு 6 மாதம் 1 வருஷம் வெயிட் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த அருமை பெருமை தெரியும். இப்போ புதுசாக அதனால் இப்போ புதுசாக வரங்க உடனே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கிடச்சிச்சு, ஒருத்தர் கிடச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி உடனே வந்து எனக்கு நாளைக்கே வேலை வேணும், சிவி சென்ட் பண்ணுறது, எனக்கு உடனே வேலை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஃபஸ்ட்டு ஸ்டடி பண்ணுங்கள். நீங்கள் யார், உங்களுக்கு என்ன தேவை, நீங்கள் எங்கே போகணும், எந்த வேலைக்கு போகிறீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கிரவுண்ட் அவுட் பண்ணி நீங்கள் ஸ்டடி பண்ணுங்கள். உங்கள் கையில் வந்து உலகமே இருக்குது, செல்ஃபோனில் வந்து எல்லாமே இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்து நீங்கள் கொஞ்சம் ஸ்டடி பண்ணிவிட்டு நாலேஜை வளர்த்துக்கிட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பார்க்கல, வெளி உலகத்தை பாருங்கள். கிட்டத்தட்ட 1 வருஷமாக வெயிட் பண்ணுறாங்க, 2 வருஷமாக வெயிட் பண்ணுறாங்க, பணத்தை 4-5 லட்சம் கட்டிட்டு வேஸ்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு தான் இதோடைய வேல்யூ என்னன்னு புரியுது. என்னுடைய இன்ஃபர்மேஷன்லாம் வந்து அவங்களுக்கு தான் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லி புரியுது. இன்ஃபர்மேஷன் இந்த உலகத்தில் வந்து விலை மதிக்க முடியாத ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் தான். ஒரு விஷயம் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரரையோ இல்லை நிறைய நண்பர்கள் வந்து உங்களுக்கு வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து நிறைய நண்பர்கள் வெளிநாட்டில் இருக்காங்க. ஸோ சில பேர்கிட்ட நீங்கள் வந்து வேணால் நீங்கள் விஷயத்தை வாங்கலாம். பல பேர் வந்து ஒரு சின்ன விஷயம் கூட உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இந்த ஊரை பற்றியோ இந்த ஒரு இடத்த பற்றியோ வந்து நீங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ரொம்ப சீக்ரெட்டாக வச்சுப்பாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு விஷயம் சொன்னால் அவன் பெரிய ஆள் ஆகிடுவானோ, ஸோ அவங்க வந்து வளர்ந்துடுவாங்களோ அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் அப்படி தான் இருக்காங்க. நடைமுறையில் வந்து இருக்கிற விஷயம் அதுதான். ஸோ அதனால் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப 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 முக்கியமானது, விலை மதிக்க முடியாதது. ஸோ அதை நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன்னா பொறுமையாக வெயிட் பண்ணி கேளுங்க. ஒவ்வொரு விஷயமா நம்ம சொல்கிறோம். நீங்கள் கேட்க அதில் வந்து நான் வந்து பதிலில் வந்து நான் வீடியோவாக வந்து நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ அதனால் பொறுமையாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் நண்பா. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. அதனால் கவலையே தேவையில்லை. ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கும் முறை நான் உங்கள் மணி, யூரோப் தமிழன். பை பாய், டேக் கேர்.